உங்களுக்கு நெஞ்சு சளியாக இருக்கா, இல்லை ரொம்ப கோல்டு காஃபுமாக இருக்கா, ஈஸியான ஹோம் ரெமெடி வாங்க பார்க்கலாம். இதுக்கு 3 பொருள் தான் வேணும். வெத்தலையில் பார்த்திங்கன்னா நிறைய ஆன்டி ஆக்சிடென்ட் இருக்குது. இது ஒரு நல்ல ஆன்டிசெப்டிக்கும் கூட. நமக்கு உடம்பு வலியை கூட இது சரி பண்ணும். இது டைஜஷனுக்கு ரொம்ப நல்லது. கால்சியம் ரொம்ப நிறையா இருக்குது. வெத்தலை நமக்கு சளியெல்லாம் கரைச்சி கொடுக்கும். மிளகு கோல்டு, இருமல் இப்படி எல்லாத்துக்குமே ரொம்ப நல்லது. இதுவும் டைஜஷனை ரொம்பவே இம்ப்ரூவ். மிளகுல கொலஸ்ட்ராலை கண்ட்ரோல் பண்ணுற தன்மையும் இருக்குது. வெத்தலை, மிளகு இது ரெண்டுமே காரம்ங்கிறனால இனிப்புக்காக நம்ம தேன் சேர்க்குறோம். தேன் இருமலை ரொம்பவே நல்லா கண்ட்ரோல் பண்ணும். இப்போது இந்த ரெமெடி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். வெத்தலையை நல்லா க்ளீன் பண்ணி வாஷ் பண்ணி வச்சுக்கோங்க. பெரியவங்களுக்கு 2 வெத்தலைக்கு 10 மிளகு எடுத்துக்கலாம். சின்ன பசங்களாக இருந்தாங்கன்னா கொஞ்சம் கம்மி பண்ணிக்கோங்க உங்கள் காரத்துக்கு. வெத்தலையோட காம்பு பகுதியை எடுத்துகிட்டு நம்ம இதை யூஸ் பண்ணலாம். இந்த காம்பு பகுதியை சேர்க்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. இதோட நமக்கு காரத்துக்கு தகுந்த மிளகு வச்சுக்கோங்க. இந்த ஹோம் ரெமெடி எப்போ பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, காலையில் வெறும் வயிற்றில் பண்ணணும். அதுமாதிரி ஈவினிங் பார்த்திங்கன்னா ஒரு 4 மணி போல் பண்ணுங்கள். ஆனால் ஒரு நாளைக்கு ஒரு தடவை சாப்பிட்டாலே போதுமானது. ரொம்ப கோல்டாக இருக்குது, ஆஸ்மா ரொம்ப ஜாஸ்தியாக இருக்குது அப்படிங்கிறவங்க மட்டும் இதை 2 வேளை எடுத்துக்கோங்க. வேணுங்கிற அளவுக்கு தேன் சேர்த்துக்கோங்க. தேனுக்கு பதிலாக வெல்லம்லாம் யூஸ் பண்ண வேண்டாம். வெல்லம் இருமலை ஜாஸ்தி பண்ணும். அதே சமயம் தேன் இருமலை கண்ட்ரோல் பண்ணும். அதுக்காக தான் இந்த ரெமெடியில் நம்ம தேன் சேர்த்துக்கிறோம். இதை நல்லா மடித்து நம்ம வெத்தலை பாக்கு போடுற மாதிரி போட்டு மென்று சாப்பிட்றலாம். இந்த வீடியோ பயனுள்ளதாக இருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். தேங்க்யூ ஃபார் வாட்சிங்.